இன்னைக்கு காலிஸ் கிச்சன்ல நம்ம வந்து ஒரு மெடிசினல் கஷாயம் பார்க்க போறோம். ஆர்டினரி சமையல் இதில் பார்க்காம அது பார்க்க போறோம் இன்னைக்கு. அது பேர் வந்து ஆடுதொட இலை கஷாயம். இது வந்து சைனஸ், இருமல், காய்ச்சல், சளி எல்லாத்துக்குமே நல்லா கேட்கும். ஒரு 48 நாள் தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இந்த டஸ்ட் அலர்ஜி, ஆஸ்துமா, வீசிங் எல்லாமே சரியாயிடும். இப்போ தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இலை வந்து கொஞ்சம் மா இலையாட்டு இருக்கும், வேலியோரத்துலலாம் இருக்கும், பார்த்துருப்பீங்க. அது ஒரு 5-6 இலை நல்லா கழுவி வச்சுக்கோங்க. 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, ஒரு 5-6 பல் பூண்டு. இது எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ பேனில் 3 டம்ளர் தண்ணி வச்சு சூடு பண்ணியிருக்கேன். நல்லா கொதிக்கணுது. அதில் இந்த 5 இலை வந்து கொஞ்சம் இப்படி பிச்சு போட்டுருங்க. அது கூட 1 டீஸ்பூன் சீரகம், மிளகு 1 டீஸ்பூன், ஒரு 5-6 பல் பூண்டு, அதெல்லாம் முழுசாகவே போட்டுருங்க. இது நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு 1/2 டம்ளர் ஆகிற மாதிரி கொதிக்க விட்டுட்டு நல்லா இதெல்லாம் கசக்கி அந்த ஜூஸ் மட்டும் எடுத்துக்கணும். நைட் படுக்கிறப்ப வந்து டின்னர் எல்லாம் முடிச்சுட்டு படுக்கிறப்ப அதை குடிச்சிட்டு படுத்திங்கன்னா சளி, காய்ச்சல் எல்லாம் காலையில் கொஞ்சம் நல்லா இருக்கும். இது அப்படியே கண்டினியூஸாக ஒரு 4-5 நாள் குடிச்சிங்கன்னா நல்லா ஃபுல்லாக ரிலீஃப் கிடச்சிரும் உங்களுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது நல்லா வத்துற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ 3 டம்ளர் ஊற்றுனது ஒரு 1/2 டம்ளர் அளவுக்கு ரெடியூஸ் ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா மசிச்சு விட்டுருங்க. மசிச்சு விட்டுட்டு வடிகட்டிடலாம். இப்போ இதை வடிகட்டிடலாம். நல்லா வடிகட்டிட்டு வேற டம்ளரில் மாற்றிக்கலாம். இதை நைட்டு வந்து டின்னருக்கு அப்புறம் ஒரு 1/2 டம்ளர் தினம் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா எப்பவுமே உங்களுக்கு சளி பிடிக்காது, இருமல் எல்லாம் வராது. ஆஸ்துமா இதுக்கெல்லாம் கூட, டஸ்ட் அலர்ஜிக்கெல்லாம் கூட இது நல்லது. இப்போ டம்ளரில் ஊற்றிடலாம். இந்த கஷாயம் உங்களுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் இதை சொல்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இருமல், சளி இல்லாமல் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம் லைஃப்பை. அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.